എത്തിച്ചേരാമെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ട്. ഋതുക്കലം ഒഴിവാക്കുവാൻ നമ്മുടെ അമ്മ പെങ്ങൾമാർക്ക് വസ്ത്രം നേരെ ഉടുക്കുവാൻ മൃഗത്തിനും നടന്നു പോകാൻ കഴിയും കഴിഞ്ഞില്ല. ആ സമയത്ത് കൽപ്പിളക്കുന്ന കാലഘട്ടത്തില് 18 പിന്നോക്കാദികൾക്ക് വേണ്ടി സർവതം മറന്നുകൊണ്ട് പോരാടിയില്ല. ഈ തിരുവനന്തപുരത്ത് 112 ജയിൽവാസം അനുഷ്ഠിച്ച വൈകുണ്ഠ സ്വാമി ഉത്തരഖണ്ഡത്തിനടുത്താണ് ഈ അനുവദിക്കാത്ത സർക്കാരാണ് ഇവിടെ ഉള്ളത്. ഇടതുപക്ഷ സർക്കാരും ഇതിനുവേണ്ടി ചെയ്യുന്നില്ല. എങ്കിലും ഇതിന്റെ ഇന്നലെ ഒരു മഹത് കാര്യം ബഹുമാനമുള്ള വിദ്യാഭ്യാസ മന്ത്രി ചെയ്തത് ചിന്താ കൊണ്ട് ഉറങ്ങിക്കിടക്കുന്ന ചരിത്രം വൈകുണ്ഠസ്വാമിയുടെ പേരില് വൈകുണ്ഠനായകൻ എന്നൊരു പുസ്തകം ഇന്നലെ പ്രസ് ക്ലബ്ബ് ഉദ്ഘാടനം ചെയ്തിരിക്കുന്നു. ആ പുസ്തകം ഇവിടെ കഴിയും. വൈകി ഉദിച്ച ആ വിവേക ആ പാർട്ടിയോട് അങ്ങേയറ്റം കടപ്പാടാൻ എനിക്കുള്ളത്. ഇല്ലയോ, ഇതേ ദിവസം കേന്ദ്ര ഗവൺമെന്റിൽ നിന്ന് ഒരു സ്റ്റാമ്പ് ഇറക്കാമെന്ന് നമ്മുടെ ഇവിടുത്തെ പ്രസിഡന്റ് രമേശ് ചെന്നിത്തല പറഞ്ഞിരുന്നു എന്നോട്. വാങ്ങിച്ചോണ്ട് പോയിട്ട് അത് കെ പി സി സി ഓഫീസിലെ കിടക്കുന്നതായിട്ടാണ് ഞാൻ അറിഞ്ഞത്. ഇന്ന് നമുക്ക് സ്റ്റാമ്പ് ഇല്ല, ഇത് അപകടനയല്ലേ? ഈ സമുദായത്തെ വിളിച്ചു വരുത്തി ഞങ്ങളെ കൊണ്ട് ടൈപ്പ് ചെയ്ത് വാങ്ങിയിട്ടോ ഞാൻ കേന്ദ്രത്തിൽ പോയിട്ട് ഈ തീയതി ഇറക്കുമെന്ന് ഉറപ്പ് തന്നിട്ട് വഞ്ചിച്ചിരിക്കുന്നു. ഇത് സമുദായ അല്ലെങ്കിൽ ഈ ദിവസം സ്റ്റാമ്പ് ഇറക്കുവാൻ ശരത് കുമാർജിയെ പോലുള്ള ഡൽഹിയിൽ അത് സാധിക്കുമായിരുന്നു. വിശ്വസിച്ചത് വിശ്വാസ വഞ്ചനയാണ് കിട്ടിയത്. മഹാനായ വൈകുണ്ഠസ്വാമിയുടെ പേരില് ഒരു സെന്റ് മാറ്റിയിട്ട് കൊണ്ട് അദ്ദേഹത്തിന് ഒരു സ്മാരകം പണിയാൻ ഈ സർക്കാർ തയ്യാറാണോ? എന്തുകൊണ്ട് തയ്യാറാകുന്നില്ല? ചരിത്ര സ്മാരകമാക്കാൻ അവിടെ നമ്മുടെ എം എ ബേബി സാർ സമ്മതിച്ചിരിക്കുന്നു. നടക്കുമെന്നറിയില്ല. കാരണം ഇന്ന് രാഷ്ട്രീയ പഴക്കം ചെയർമാൻ എന്ന് എനിക്കില്ലാത്തത് കൊണ്ട് ടൈപ്പ് ചെയ്ത് കൊടുത്തിട്ട് സന്തോഷമായിട്ട് കേരളത്തിലെ മഹത്തായ കോൺഗ്രസ് പ്രസ്ഥാനത്തിന്റെ രമേശ് ചെന്നിത്തലയുടെ കയ്യിൽ കൊടുത്തപ്പോൾ ഞാൻ വിചാരിച്ചു കോൺഗ്രസ് എന്ന പ്രസ്ഥാനം ഈ സമുദായത്തെ കുറിച്ച് അറിയാൻ ഈ നാണയം ഇറങ്ങും, ഈ സ്റ്റാമ്പ് ഇറങ്ങും എന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് നിരവധി വേദികളിൽ ഞാൻ പ്രസംഗിച്ചു. സ്റ്റാമ്പിലില്ല, നാണയമില്ല, ആളിനെ കുറിച്ചൊരു ഒരു ഒരു കാള് പോലും ഇല്ല. അതുകൊണ്ടിന് ഈ സമുദായത്തിന് സ്റ്റാമ്പും വേണ്ട, നാണയവും വേണ്ട. ഈ സമുദായം നമ്മുടെ നാണയമായാലും സ്റ്റാമ്പായാലും മനസ്സുകൾ പതിച്ചുകൊണ്ട് മുമ്പോട്ട് പോകും. അതുകൊണ്ട് ഇടതുപക്ഷത്തിനോടായാലും ശരി, യു ഡി എഫ് ഒ, എൽ ഡി എഫ് ഒ, ബി ജെ പി ഒ, ഒരു പ്രസ്ഥാനത്തിനോടും ഈ സംഘടനയ്ക്ക് കടപ്പാടില്ല. കടപ്പാടില്ലാത്ത ഒരു പ്രസ്ഥാനത്തിന് കടപ്പാടിയിരിക്കുന്ന ജനസമുദ്രത്തിനോട് മാത്രമാണെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് നിങ്ങളുടെ ഈ മഹത്തായ പ്രസ്ഥാനം എന്റെ കരങ്ങളിൽ ലേപ്പിച്ചിരിക്കുന്നത് ഇവിടുത്തെ നാടാർ സമുദായത്തിന്റെ കരുത്തിന് വേണ്ടിയാണ്. ആ നാടാർ സമുദായത്തിന് ഏതൊരു ദുഃഖവും വരാത്ത രീതിയിൽ നിങ്ങളവിടെ ഇരുന്ന് തീരുമാനിച്ചതിന് ശേഷം തൊട്ടടുത്ത ദിവസങ്ങളില് വിപ്ലവകരമായിട്ട് സമുദായത്തിനുതകുന്ന തീരുമാനം എടുക്കേണ്ടി വരും. അതിനായി നിങ്ങൾ തയ്യാറെടുക്കണം. അതിന് സർവശക്തിയും തൊട്ടടുത്ത തമിഴ്നാട്ടിൽ നിന്ന് ബാലപ്രജാപതി അടിയാറിൽ നിന്നും അതുപോലെ നമ്മുടെ സുപ്രീം സ്റ്റാർ ശരത് കുമാർജിയിൽ നിന്നും നമ്മുടെ ആരാധനായിട്ടുള്ള എറണാവൂർ നാരായൺജിയൊക്കെ അദ്ദേഹത്തിനോടൊക്കെ സംസാരിച്ച സമയത്ത് എറണാവൂർ നാരായൺജിയും പറഞ്ഞത് കേരളത്തിൽ ഇത്ര ഗതികൾ രാഷ്ട്രീയക്കാർ കാണിക്കുന്നു എന്നറിഞ്ഞില്ല, ഞങ്ങളും ഇടയ്ക്ക് വരാം, നിങ്ങളെ ഒരു കൈപിടിച്ച് സഹായിക്കാം എന്ന് അവരും വാഗ്ദാനം ചെയ്തിരിക്കുന്നു. പിന്നെ രാഷ്ട്രീയ പാരമ്പര്യമുള്ള വയോവൃത്തനായിട്ടും പ്രസ്ഥാനം വളരുന്നു എന്ന് കണ്ടെത്ത് ഇവിടെ ഓടിയെത്തിയ ചാൾസ് സാറ് എന്റെ അടുത്തിരിപ്പുണ്ട്. ചാൾസ് സാറിനെ പോലുള്ളവര് അതുപോലെ തന്നെ ഇതിന് അതുപോലെ തന്നെ നമ്മുടെ ഇപ്പോൾ എഴുതിയ പുസ്തകം എഴുതിയ ഡാർവിൻ സാറ്, അതുപോലെ നീലവാസൻ നാടാറ്, നമ്മുടെ ശക്തൻ എം എൽ എ, നമ്മുടെ നെയ്യാറ്റിൻകരത്തെ സെല്ലുരാജ് എം എൽ എ, നിരവധി ബിസിനസ്സുകാർ, നിരവധി വൈദികര്, ഇവരെല്ലാവരുടെയും അവരുടെ അഭിപ്രായങ്ങൾ ഒരു കണ്ണിയിൽ ഞാൻ കോർത്ത് കോർത്ത് കൂട്ടിയിട്ട് പൂർണ്ണമായ അഭിപ്രായ സമന്വയം ഉണ്ടാക്കിയിട്ട് ആ മാല ഞാൻ കൂട്ടിച്ചേർക്കൂ. ആ മാല കൂട്ടിച്ചേർത്തിട്ടല്ലാതെ ഒരു വിവരവും
ഒരു പ്രസ്ഥാന ഈ പ്രസ്ഥാനത്തിന്റെ കാര്യങ്ങൾ ഞാൻ ഒരിടവും പ്രഖ്യാപിക്കില്ല. അതുകൊണ്ട് ഈ സംഘടനയ്ക്ക് പിന്നിൽ അണിനിരന്ന് നിൽക്കുവാനും ഈ സംഘടനയെ വിജയത്തിലെത്തിക്കുവാനും ഈ സംഘടനകളുടെ തീരുമാനങ്ങൾ നടപ്പാക്കുന്നതിനും ഒറ്റക്കെട്ടായി നിൽക്കണമെന്ന് മാത്രം പറഞ്ഞുകൊണ്ട് തൊട്ട് നമ്മുടെ ശരത് കുമാർജി സംസാരിക്കുന്നു, ഈ വേദി വിട്ട് ഒരാളും പോകാൻ പാടില്ല. അത് കഴിഞ്ഞാൽ ബാലപ്രചാരത്തി അടിയാറ് 10 മിനിറ്റ് ഒരു ആശംസ ഇവിടെ പറയുന്നതോടുകൂടി നമ്മുടെ അടിച്ചമർത്തൽ നേരെ ഒരു മേജിക് ഷോ ഒറ്റ ഇതില് ശ്രീ ശരത് കുമാർജിയുടെയും അനുവാദത്തോടുകൂടി ഞാൻ ഉദ്ഘാടനം ചെയ്തതായി പ്രഖ്യാപിക്കുന്നു. ജയ് ഭാരത്. വീട്ടുക്ക് സ്വന്തക്കാരൻ വീടാർ, നാട്ടുക്ക് സ്വന്തക്കാരൻ നാടാർ. നാടാർ സമുദായം എങ്കിരുന്ന് എങ്കേ വന്നത് എന്ന് കേട്ടാൽ നാടാർ സമുദായം മറ്റുംതാണ്. ഇടം കയറാമൽ ഇങ്ങേ ഇരുന്ന ഒരു സമുദായം. ലെമൂറിയ കണ്ടം കടലാൽ സുനാമിയാൽ അഴിക്കപ്പെട്ടത് 3 തമിഴ്ച്ചങ്ങളിലെ 2 തമിഴ്ച്ചങ്ങം ഒളിക്ക് കീഴേ. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் யார் என்று கேட்டால் நாடார்கள். ஆண்டவர்கள் வர்ணாசர தர்மத்தின் மூலம் அடக்கி ஒடுக்கப்பட்டார்கள். புத்திரிக்கண்ட மைதானத்தில் தான் வைகுண்டசாமியை கடுவாய்கூட்டில் அடைத்து கொல்ல பார்த்தார்கள். நீங்கள் எல்லாம் நாட்டை வெல்ல பார்க்கிறீர்கள். அந்த நான் சொல்லுவதற்கு ரேகைப்படுத்துவதற்குத்தான் நான் இங்கே வந்திருக்கேன். வைகுண்டசாமி அரசனிடம் கேட்ட கேள்வி, ஏ மன்னா, உன்னால் உன் குடும்பத்தால் இல்லை உன்னோடு இருக்கிற உயர்ந்த ஜாதிக்காரர்களால் உங்கள் வயிற்றுக்கான உணவை சாப்பாடு உருவாக்கி கொள்ள முடியுமா? நீ உண்ணுகிற என்னுடைய மக்கள் கொடுத்தது என்று கேட்டார்கள். என்னுடைய மக்கள் உழைக்கவில்லையானால் உண்ண முடியாது. எனவே என்னுடைய மக்களுக்கு இருக்கிற அடிமைத்தனத்தை அகற்றி அவர்கள் உழைத்துக் கொள்வார்கள், கொடுக்க வேண்டிய வரியை கொடுப்பார்கள், நீ அவர்கள் செய்யாதே என்று சொன்னார். உயர்ந்த ஜாதிக்காரனானால் இந்த நாட்டின் சொந்தக்காரன் ஒதுங்கி வேண்டிய ஒரு காலம் இருந்தது. மேல் ஜாதி கண்டால் அடிமை ஜாதி பெண்கள் மேலாட இருக்க வேண்டும் என்ற கொடுமை இருந்தது. எனவேதான் வைகுண்டர் தோல் சீலை போட சொன்னார். பெண்கள் தோல் சீலை போட வேண்டும், தாய் சீலை, ஆண்கள் தலை சீலை அணிய வேண்டும். மன்னா, உனக்கு மட்டுமல்ல கிரீடம், மக்கள் எல்லாம் நாளை நாடாடுவார்கள். உன்னுடைய முடியும் எங்களுடைய மக்களுடைய ஆட்சி வரும் என்று 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயா பிரகடனப்படுத்தினார். குறைமறைக்கால் வைக்காதே என்று கம்யூனிசத்தை தந்தவன் நாடார் ஐயா வைகுண்டரன் கூட. கார்ல் மார்க்ஸ் ஜெனிப்பதற்கு 18 கொல்லத்திற்கு முன்னதாக திருவிதாங்கூரிலே குமரி முனையிலே கன்னியாகுமரி கம்யூனிசம் பிறந்தது. புலேக்கு முன்னதாக, அம்பேத்கருக்கு முன்னதாக, பெரியாருக்கு முன்னதாக, நாராயணகுருவுக்கு முன்னதாக, தாழ்த்தப்பட்ட சேரியில் மக்களுக்கு தனி உரிமை கட்டி இந்த அரசனிடம் பிரகடனப்படுத்தியவர் வைகுண்டசாமி. நாடார்கள் அதிகம் இருக்கிறார்கள், எனவே நீ நாடார் போகலாம், நான் உன்னை ஒன்று செய்ய மாட்டேன், விடுதலை பொழுது வைகுண்டர் சொன்னார். 18 வைகுண்டசாமி நாடாருக்கு மட்டுமல்ல நாடாரை போன்ற பின்னோக்காதி அனைவருக்கும் விடுதலை வேண்டும் என்று சுவாதித்திருந்தார். ராஜாவிடம் போராடி வெற்றி பெற்றார். எனவே நன்றி வேண்டியது நாடார்கள் மட்டுமல்ல, 18 ஐயாவுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். வைகுண்டர் இல்லையானால் அவர்களுக்கு வாழ்வு வந்திருக்காது, மரியாதை வந்திருக்காது. இங்கே பேசினார்கள், இங்கே தலைவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். போதலுக்குரிய சரத்குமார் ஆனால் காமராஜருக்கு பிறகு நாடாளுமன்ற ஒப்பற்ற தலைவனை நீங்கள் அழைத்துள்ளீர்கள். தமிழகம் என்று சிந்திக்கிறது. கேரளத்து நாடார்கள் எழுச்சி விட்டு விட்டார்கள், இனி இந்தியாவில் இருக்கிற நாடார்கள் தூங்கி போகக்கூடாது. தமிழகத்திலே உத்வேகம் பிறந்திருக்கிறது. கேரளத்திலே வாழ்கிற நாடாருக்கு ஒன்றென்றால் கன்னியாகுமரியை சொன்னார்கள். ஆனால் தமிழகத்திலே வாழ்கிற ஒரு நாடார்களும் குரல் கொடுப்பார்கள். பந்து நடக்கும், பஸ் ஓடாது. தைரியமாக உங்களுடைய உரிமையை கேளுங்கள். கேரள சட்டமன்றத்திலே நாடாருக்கு இந்த அமைச்சர் இல்லை. ஏன் சட்டமன்றத்திலே அவர்கள் சார்ந்த எம்எல்ஏ இல்லையா? ஏன் அவர்கள் அமைச்சராக்கவில்லை? இவ்வளவு கூட்டமாக இருக்க பிரதிநிதித்துவம் இந்த அமைச்சரவையிலே வேண்டாமா?
Yenda Kalatilum Nadariki, Amateur, you don't go to Kavendum and by the VSB, Valuriti Kakar. What is a Paraluman at the Pitaki? Yedruha, a Paraluman and Galay alarm. Maker Sakti, Nadar Sakti, India Edu Gondal, Keralam, Tamilakam to Malay, India will yellow, Pokudilum, Maramarika Samurai, our Galala, Origin in Dal, Kerala through the deciding factors, Nadar. அதுபோலே தமிழகத்தினுடைய ஆளுகர் அந்தஸ்து பெற்ற சமுதாயம் நாடார் அதுபோலே இந்தியாவுடைய டிசைடிங் ஃபேக்டர்ஸ் கிளைமாக்ஸ் இதுதான் கிளைமாக்ஸ் ஆனால் அதை மறுக்கிறார்கள் மதத்தால் பிரிக்கப்படுகிறது ஆனால் வைகுண்டசாமி மதம் கடந்த அன்பை உருவாக்கினார்கள் ஐயாவுடைய பெயரால் நீங்கள் ஒன்றுபட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் உங்கள் அனைவரும் கடமை பட்டிருக்கிறேன் குறிப்பாக சந்திரசேகர்ஜி அவர்களுக்கு என்றும் வைகுண்டசாமியுடைய நன்றியை ரேகப்படுத்திக் கொண்டே இருக்கும் காரணம் வைகுண்டர் வேறால் இந்த கேரளத்திலே வாழும் நாடார்களை எல்லாம் இந்து கிறிஸ்தவ வேதமின்றி ஒரு குடைக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறீர்களானால் நாளை உலகை நீங்கள் ஒரு குடைக்கு கீழே கொண்டு வருவீர்கள் ஐயா ஆளிசூழ் வையமெல்லாம் பேருக்கும் பேய்வரியை தானகற்றி நாடு நியாயமுள்ள பட்டம் சுட்டி நான் ஆள வைப்பேன் என்று ஐயா சொன்னார் அகில உலகை ஆளுகிற ஒரு சக்தி நாடால் இருந்தால் வரும் என்பது தெய்வ வாக்கு நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் யார் இந்த நாடார் என்று கேட்டால் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள் நாடார் இடம் பெயராத இந்த இடத்தை மனமாக வாழ்த்தார் பாரபட்சம் இன்று ஆண்டவர்கள் இன்றும் சம நாடார் ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார்கள் என் கட்சி என்று வைத்திருக்கலாமே இல்லை சமத்துவ மக்கள் எல்லாம் சமத்துவமாக இருக்க வேண்டும் மக்கள் எல்லாம் பெற வேண்டும் ஐயா வைகுண்டர் தான் இந்த திருவனந்தபுரத்தில் சென்ற சமத்துவ கிணறை ஆரம்பித்தார்கள் பந்தி ஆரம்பித்தார்கள் இன்று சமத்துவ கட்சி ஐயா இந்த விஎஸ்டிபி இந்த திருவனந்தபுரத்திலே கடனப்படுத்தி இருக்கிறது சரத்குமார் அவருடைய தமிழக கட்சி அல்ல அகில இந்திய கட்சியாக இன்று பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்தியாவிலே எக்காலமாக ஒலிக்கிற ஒப்பற்ற ஒலியாக சரத்குமார் அவர்களுடைய ஒலி இருக்கும் என்பதை சொல்லி எல்லாம் இறையருள் என்று எது நடக்க வேண்டுமோ அன்று அது நடக்கும் அது நன்றாகவே நடக்கும் எது அவனால் நிச்சயதோ அது தானாக நாடார் நாடால நாடு மேன்மை அடையும் என்பதை சொல்லி இந்த நல்ல காலத்திலே வந்த நீங்கள் எல்லாம் இன்று போல் என்றும் ஒற்றுமையாக வாழ்ந்து எதிர்காலத்தில் நம்முடைய சமூகத்திற்கும் சகோதர சமுதாயங்களுக்கும் உலகிற்கும் நீங்கள் மேன்மையை கேட்டுக்கொண்டு எல்லாம் அல்ல உங்களில் பிறந்தது கலியுக மீட்சிக்காக உங்களில் பிறந்தது கேரளத்தினுடைய நவோடைய பிதாமகன் ஒரு நாடார் பக்கத்திலே பிறந்தவர் என்ற பெருமை இருக்க சாஸ்திர வேத சமயம் ஒன்று நான் தமிழ் மொழியிலே பேசுகிறதால் உங்கள் கூட இருக்கலாம் வைகுண்ட சுவாமி தர்ம பிரச்சார சபாவிண்டே 200th ஜெயந்தி செலிப்ரேஷன் வந்துள்ள எந்த சகோதர சகோதரிகளுக்கு நமஸ்காரம் பழசிராஜாவின் ஒரு பிக்சரில் நான் அபிநயிக்கும்போ மலையாள மேலாக்கு எழுதி படிச்சு பின்னது ஒரு தமிழ் மலையாளத்தில் எங்கு அபிநயிச்சுண்டா அந்த மே மாதம் ஆ பிக்சர் வரும்போது நீங்களுக்கு அதன் பின்னே நெக்ஸ்ட் இயர் இவட வரும்போ டோட்டல் மலையாளத்தில் நான் ஸ்பீச் கொடுக்கும்னு பரஞ்சு என் தமிழில் பேசுகிறேன் சொல்லிடுறேன் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஜெயந்தி விழாவுக்கு வருகை தந்து இங்கு சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற இந்த இயக்க சேர்மன் சிறப்பாக பேசி உங்களை எல்லாம் ஊக்குவித்து இந்த சமுதாயம் நாடார் சமுதாயம் எந்த அளவிலே உயர்த்தப்பட வேண்டும் அவர்களின் கோரிக்கைகள் என்ன வருங்காலத்தில் உங்களுக்கு இது கிடைக்க வேண்டும் என்று சிறப்பாக சொல்லி அமர்ந்திருக்கின்ற சகோதரர் சந்திரசேகரன் அவர்களே பிரசிடெண்டாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற கந்தலூர் பவுலோஸ் அவர்களே
பொதுச் செயலாளர் ஜெயசீலன் அவர்களே, ஜெயசேனன் அவர்களே, கோஆர்டினேட்டர் அட்வொகேட் சத்யராஜ் அவர்களே, எனக்கு முன் பேசிய வைகுண்டசாமி அவர்களை பற்றி ஸ்தலத்திலே ஐயாவளியின் போதகராக ஐயாவளியின் தொடர்புள்ள பிரஜாபதி அடிகளார் அவர்களே, மற்றும் இந்த இனிய விழாவிற்கு என்னுடன் வருகை தந்திருக்கின்ற அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் துணைத் தலைவர் அருமை சகோதரர் நாவூர் நாராயண் அவர்களே, மற்றும் எங்கள் இயக்கத்தின் மாநில மாவட்ட ஒன்றிய கிளை செயலாளர், இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்களே, இங்கு வருகை தந்துள்ள சகோதர சகோதரிகளே, தொலைக்காட்சி நண்பர்களே, புகைப்பட கலைஞர்களே, சிறப்பாக பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறையினர்களே, நமக்கெல்லாம் இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு நான் வந்து நின்றவுடனேயே மன்னித்து நீங்கள் பேசுங்கள் என்று சொன்ன அந்த பத்மநாபஸ்வரரை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். வைகுண்டசாமி அவர்களை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் ஒரு 10/4 அன்று குமரிக்கு வர இருந்தது. ஆன்மீக புத்தக வெளியீடு, அந்த வெளியீட்டு விழாவுக்கு நான் சென்றிருந்த காரணத்தினால் அங்கு வர முடியவில்லை. ஆனால் அந்த ஆன்மீக புத்தக வெளியீட்டு விழாவிற்கும் ஐயாவளிக்கும் பல தொடர்பு உண்டு. ஐயாவளி நம்மை நாம் நிலைக்கண்ணாடியில் பார்த்துக் கொள்ளும் போது கடவுள் செய்கிறார் என்ற உன்னத ஒரு ஆன்மீகத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தவர் தான் வைகுண்டசாமி அவர்கள். வைகுண்டசாமி அவர்கள் கேரளத்தை பொறுத்தவரை சரித்திரத்திலே தீண்டாமை எப்படி ஒழித்தார், அன்று நடந்து கொண்டிருந்த அரசாட்சி எப்படி நாடார்குல மக்களை எல்லாம் அவர்கள் துன்புறுத்தினார்கள், அவர்கள் நடந்து செல்லும் போது அவர்கள் எப்படி வழிவிட்டு நாம் ஒதுக்கப்பட வேண்டும், ஒதுங்க வேண்டும் என்பதையெல்லாம் முறித்தெளிந்து நாம் அனைவரும் இன்று சிறப்பாக வாழ்வதற்கு வித்திட்டவர்தான் வைகுந்தசாமி அவர்கள். அவர்கள் பிறந்த நாளில் உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கு சந்திரசேகரன் அவர்கள் பேசும்போது அவர் பேசியது அனைத்து புரிந்ததா என்று கேட்டால் அவர் முக்கியமாக சொன்ன தகவல்கள் மட்டும் எனக்கு புரிந்தது. இங்கு நாடார் சமுதாயம் ஒற்றுமை பெற வேண்டும், இங்கு நாடார் சமுதாயம் ஒற்றுமையாக இருந்தால்தான் நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த 10% ஒதுக்கீடு கிடைக்கும் என்பதை சிறப்பாக சுட்டி காட்டியிருக்கிறார். ஆனால் உழைப்பால் உயர்ந்தவர்களோ அதை உழைப்பை நம்பி பிஎம் படித்திருந்தாலும் பிஎஸ்சி கணிதம் சைக்கிளிலே பேப்பரை கட்டி கொண்டு தெரு தெருவாக சென்று பேப்பர் போட்டு வந்தான் நாடார் குலத்தை சேர்ந்த சரத்குமார். உழைப்பு, உறுதி, நம்பிக்கை என்னை படிப்படியாக உயர்த்தி பிறகு என் மனதில் தோன்றியதெல்லாம் சினிமா உலகம் மூலமாக உங்களை வந்து அடைந்திருக்கின்றேன். அந்த சினிமா உலகத்துக்கு வந்த பிறகு பல இடங்களிலும் பல பிரச்சனைகளை பார்த்து நாம் மக்களுக்கு ஏதாவது சிறப்பாக செய்ய வேண்டும், என்னை உருவாக்கிய மக்களுக்கு, தமிழக மக்களாக இருந்தாலும் சரி, வாழ்ந்துகின்ற இந்திய துணைக்கண்டத்தின் மக்களாக இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்கு நான் என்னை உருவாக்கிய மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் முதலாக உருவாகி இன்று அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவனாக உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன். நான் இந்த கட்சியை போது பலரும் சரத்குமார் இந்த கட்சிக்கு பெருந்தலைவர்கள் பெயரை வைத்து விடுவார், ஒரு கட்சி ஒரு ஜாதி கட்சியாக உருவாக்கி விடுவார், இது நாடார் கட்சியாக நாடார் என்று சொல்லி தமிழகத்திலே ஒரு ஜாதி கட்சி என்று சொல்லி இவரை வளராமல் செய்துவிட வேண்டும் எண்ணத்தை முறித்து ஐயா வைகுண்டசாமி சொன்னது போல சமம் இருக்க வேண்டும், நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், சகோதர சகோதரிகளாக வாழ வேண்டும் உருவாக்குவதற்காக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி என்று பெயரிட்டோம். ஆனால் என்ன விண்ணை விந்தை பாருங்கள், ஐயா வைத்தான் சொல்லுகிறது சமத்துவம் வேண்டும் என்று, நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும். வைகுண்டவர்கள் நாடாரின மக்கள் நாடாரின மக்கள் மட்டும் உயர்வாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் சொல்லித்தரவில்லை, அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், சகோதரத்துடன் வாழ வேண்டும் என்ற கருத்தினை வலியுறுத்தியவர் தான் வைகுண்டவர்கள். சிறப்பாக இருக்க வேண்டும், பக்கத்து
வீட்டுக்காரனை ஊட்டி வளர்த்தால்தான் நானும் நல்ல நம் குழந்தையும் பக்கத்து வீட்டு குழந்தையை ஊட்டி வளர்த்தால்தான் நம் குழந்தைப்பாக வளரும் என்ற தத்துவத்தை உணர்ந்தவர்கள் நாடார் மக்கள் தான். ஜாதி கிடையாது. நாடார் கடையில் போனா பலசரக்கு வாங்குவார்கள். அனைத்து ஜாதி மக்களும் சென்று வாங்குவார்கள். அவங்க எல்லாருக்கும் பொது. தமிழகத்தில் என்றால் நாடார் கடையில் போயிட்டு அண்ணாச்சி கடையில் காய்கறி வாங்கிட்டு வா, அண்ணாச்சி கடையில் போயிட்டு பிஸ்கட் வாங்கிட்டு வா, அண்ணாச்சி கடையில் போய் அரிசி வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. அப்படி என்றால் சமத்துவத்தை உணர்ந்தவர்கள் நாடாரின மக்கள் என்று சொல்வது நாம் பெருமை கொள்ள வேண்டும். நீ வேற ஜாதி, உனக்கு நான் அரிசி கொடுக்க மாட்டேன் கடையில் சொல்ல மாட்டாங்க. நீ வேற ஜாதி, நீ தாழ்த்தப்பட்ட ஜாதி, உனக்கு நான் விற்க மாட்டேன் என்று நாடாருள்ள மக்கள் சொல்ல மாட்டார்கள். அடிப்படையிலே நாடு மக்கள் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர்கள் தான். ஆனால் அதே சமயத்தில் நாம் பிறந்த சமுதாயம் அந்த உணர்வுகளையும் உணர்ச்சிகளை நாம் மறந்துவிடக்கூடாது என்பதுதான் சந்திரசேகர் அவர்கள் பேசும்போது அந்த உணர்ச்சிகளின் உணர்வுகளின் வெடிப்பாக இங்கு கேரளத்தில் நடக்கின்ற சில நிலைகளை அவர் ஆழமாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். இங்கு 10% வேண்டும் நாடார் மக்களுக்கு தரப்பட வேண்டிய ஒதுக்கீடு அவர்கள் இல்லை என்ற முழக்கத்தை உங்கள் முன் வைத்திருக்கிறார்கள். அதுக்கு நீங்கள் கரகோஷம் கொடுக்கிறீர்கள். ஒன்றை மட்டும் இங்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி ஒரு அகில இந்திய கட்சியாக உருவாகுவதற்கு நீங்கள் எனக்கு துணை நிற்க வேண்டும். உங்களுக்கு ஒன்றென்றால் நான் உங்களுக்கு உயிர் கொடுக்கும் தயாராக இருப்பேன் என்பதை மட்டும் நான் உறுதிபட சொல்கின்றேன். காரணம், அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். ஜாதி மக்களும் இந்தியர்களாக வாழும். கேரளகாரன் தனி, தமிழ்நாடு தனி என்று அல்ல, நாம் ஒன்று என்ற நிலைமை நாம் உருவாக்க வேண்டும். காரணம், இங்கு உட்கார்ந்துருக்க யாரோட கையை கீறி பார்த்தாலும் சகப்ப கலர் தான் ரத்தம் ஓடும். இறைவனின் படைப்பிலே நாம் அனைவரும் ஒன்று என்ற தத்துவம் மட்டும் நாம் என்றும் மறந்துவிடக் கூடாது. பெரியவர் சிறியவர் ஏழை பணக்காரன் ஏற்ற தாழ்வு என்பதெல்லாம் மனிதரால் உருவாக்கப்பட்டது. கடவுளின் சிருஷ்டியில் நாம் அனைவரும் ஒன்று மறக்காமல் இந்த மாநாடு, இந்த 200th ஜெயந்தி விழா நாடர்களுக்காக மட்டுமல்ல, நாடாளை நாடாண்டு கொண்டிருப்பவர்களுக்கும் நாளை இருப்பவர்களுக்கும் நாம் யார் தெல்ல தெளிவாக சொல்ல வேண்டிய கடமையை தான் இந்த மாநாடு வலியுறுத்த வேண்டும். சமத்துவம் இருக்க வேண்டும். வைகுந்தசாமி 200th ஜெயந்தி விழாவை நாம் கொண்டாடுகிறோம் என்றால் அதில் சமத்துவம் இருக்க வேண்டும், சமதர்மம் இருக்கும்.